சளி இருமலை குணப்படுத்தக்கூடிய கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட். ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? இஞ்சி, மிளகு, கிராம்பு, தூதுவளை, குப்பைமேனி இலை, துளசி, ஓமவல்லி இலை, வெற்றிலை, அப்புறம் மல்லி. இப்போ இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக இடிச்சுக்கலாம் வாங்க. இதை எல்லாம் இடித்து சேர்த்தாதான் அதோட சாறு நல்லா தண்ணியில் இறங்கி அதோட பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். உங்ககிட்ட இடிக்கிறது இல்லை அப்படின்னா ஒரு டம்ளரை கூட வச்சு இடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு துண்டு இஞ்சி, மிளகு 1 ஸ்பூனு, கிராம்பு 3, எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தட்டு தட்டிக்கலாம். இப்போ நான் 2 ஸ்பூன் மல்லி சேர்க்க போகிறேன். உங்களுக்கு மல்லி அதிகமாக வேண்டான்னு தோணுச்சுன்னா 1 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் மல்லி ஏன் அதிகமாக சேர்க்குறேன்னா அந்த மல்லினால் வறட்டு இருமல் கூட சரியாயிரும். அதனால் நான் மல்லி அதிகமாக சேர்த்துக்கிறேன். இப்போ மல்லியை 1க்கு 2 உடையிற அளவுக்கு இடிச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் தூதுவளையும் குப்பைமேனி இலையும் சேர்த்து இடிச்சுக்கலாம். அப்புறம் துளசி, ஓமவல்லி இலை, அதோட 2 வெத்தலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து 1/2 வர வரைக்கும் இடிச்சுக்கலாம். இதை இடித்து தான் சேர்க்கணும். மிக்சியில் அரைச்சா அது பேஸ்ட் ஆயிரும், அது நல்லாவே இருக்காது. இது பெரியவங்களுக்கான கஷாயம். சின்ன குழந்தைகளுக்கான கஷாயத்தை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா இடிச்சாச்சு. அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை பார்த்தாலே தெரியுது, நான் சொன்ன மாதிரி 1/2 இடிச்சாச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிறத வச்சு எப்படி கஷாயம் மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இப்போ இந்த டம்ளரை தான் அளவுக்கு எடுக்க போகிறேன். இந்த சின்ன டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இதோட நம்ம இடித்து வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அது 1 டம்ளராக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம இடித்து சேர்த்தோம்ல, அது தண்ணியோடு சேர்ந்து நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை மார்னிங் இல்லைனா ஈவினிங் நம்ம குடிக்கலாம். இதை தொடர்ந்து 3 நாள் குடித்தா சளி இருமல்லாம் நல்லா குணப்படுத்தும். இது நம்ம உடம்புல ஆன்டிபயோட்டிக்காக செயல்பட்டு உள்ளே இருக்கிற கிருமியை வெளியே அனுப்பிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் ஃப்ரெண்ட்.